டாக்டர், என் நீல கிராக் சவுண்ட் வருது, இது தேய்மானமா? கண்டிப்பா இந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. நார்மலா நம்ம ஜாயிண்ட்ல ஸ்மூத்தா ஒரு கவரிங் இருக்கும், அது பேர் கார்ட்லேஜ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கார்ட்லேஜ் ஒரு சில பேருக்கு தேய்மானத்தினால ரஃபா டேமேஜ் ஆயிருக்கும். ஸோ அதனால இந்த கிராக்கிங் சவுண்ட் ப்ரொடியூஸ் ஆகும். இது பேர் தான் கிரெபிட்டஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த சவுண்ட் வருது அப்படின்னா பயப்பட வேண்டாம். பட் அந்த சவுண்டு கூட உங்களுக்கு வலி வருது, இல்ல மூட்ல ஸ்வெல்லிங் இருக்கு, இல்ல ஸ்டிஃப்னஸ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க பயப்பட வேண்டிய விஷயம் தான். சீக்கிரமா ஒரு எக்ஸ்ரேவோ இல்ல ஸ்கேன் எடுத்து பார்க்கணும். ஸோ இது இல்லாம வெறும் சவுண்ட் மட்டும் தான் இருக்கு அப்படின்னா நீங்க பயப்படவே வேண்டியதில்லை. ஜஸ்ட் சிம்பிளா ஸ்ட்ரெச்சிங் அண்ட் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் பண்ணாலே போதும். ஏன்னா ப்ரிவென்டிவ் கேர் ரொம்பவே முக்கியம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில யாருக்காவது முட்டில சவுண்ட் வந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.